அனைவருக்கும் வணக்கம். நம்ம நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, நெறைய வீடியோஸ்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். சமூக காலமா கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள், அது இல்லாம பார்த்தீங்கன்னா, இன்னொரு சேனல் நம்ம சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். கேமராஸ்லயும் பேச்சு பதிவு. அந்த சேனல் ரன் பண்ணனால, இந்த சேனல் நம்ம வந்து வீடியோஸ் போட முடியாத ஒரு சூழ்நிலையா இருந்துச்சு. ஒரே சேனல்ல நம்ம எல்லாத்தையுமே போடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல, இப்ப என்ன பண்றோம், இந்த சேனல் நம்ம எடுத்துட்டு, நம்ம அதில உள்ள வீடியோஸ் எல்லாமே நம்ம திருப்பி நம்ம அந்த கேமராஸ்லயும் பேச்சு பதிவுல போட போறோம். அதோட லிங்க் வந்து நான் கீழ லிங்க் குடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் குடுக்குறேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. முழுசு இந்த சேனலுக்கு நீங்க என்ன சப்போர்ட் குடுத்தீங்களோ, அதே மாரி கேமரா ஸ்னாப் பேச்சு பண்ணி சப்போர்ட் குடுங்க. அதோட வீடியோஸ் கன்டினியூட்டா வரும். எல்லா வீடியோஸுமே நம்ம சொல்லிக் கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே போட போறோம். அதனால கண்டிப்பா தொடர்ந்து அது வந்து பயணிக்கும். ஏன்னா, இது வந்து ரொம்ப லாங் டைம் ஆயிடுச்சு. நம்ம 2மே ரன் பண்ண முடியல. ஒரே சேனலா ரன் பண்ணலாங்கிறதுக்காக தான் நான் இந்த ஒரு அறிவிப்பு நான் தெரிவிச்சிருக்கேன். எல்லாருமே வந்து இதே சப்போர்ட்ட வந்து குடுங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இருக்கேன். சூப்பரான முறையில நெறைய இந்த கேமரா ஸ்னாப் பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நெறைய ஃபங்ஷன் கூடிய வீடியோஸு, அது மாரி நெறைய வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நெறைய பாருங்க, தொடர்ந்து பாருங்க. அந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழ லிங்க் தர்றேன். மறந்துறாதீங்க. இந்த சேனல் நான் எடுக்கப்படுது. அதனால வந்து அறிவிப்ப நான் தெரிவிச்சுட்டு நாம எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கோம். இது மாரி சொல்லிக் குடுக்குற மாரி, அதிலயும் தொடர்ந்து நாங்க பயணிக்க சொல்லிக் குடுக்க போறோம். அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.